இந்த பர்த்டே மந்த்ல பிறந்தவங்களா ஏன் வந்து என்ன மாதிரியான போட்டு கொடுத்துக்குதுன்றத பாப்போமா? மறக்காம உங்களுக்கு என்ன வந்துச்சுன்றத லைக்கை போட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் முக்கியம், அப்பதான் நிறைய வீடியோஸ் இது போல வரும். ஓகே, ஆரம்பிப்போமா. ஜனவரிக்கு வந்து என்னடா எடுத்தோடனே பெரிய கப்பலை வரும்னு பார்த்தா நொறுங்கி போன துருப்பிடிச்சு போன கப்பலா வந்துருக்கு. பாவம் ஜனவரி. பிப்ரவரிக்கு இதுவும் துருப்பிடிச்சே இல்லை, பழைய காலத்து கப்பல் நல்லா தான் இருக்குது, ஒரு ஆள் போகிற மாதிரி போலது. மார்ச்சுக்கு வேற லெவலு பைரேட்ஸ் கப்பல், ஒன் பீஸோட ஃபேனா நான், ஹாப்பிப்பா. ஏப்ரலுக்கு என்ன டைட்டானிக்கா, பார்க்க பெரிய கப்பல் மாதிரி இருக்குது, உடஞ்சிலாம் வேறு இருக்குது. மேக்கு இது என்ன பெரிய யாச்சின்னு நினைக்கிறேன், இது கேப்டன்லாம் இருக்காரு. ஜூனுக்கு இது என்ன லம்போகினியா போர்ஷான்னு தெரில, ஆனால் தண்ணியில் போகிற கார். ஜூலைக்கு வந்து இது ஒரு நார்மலான போட்டு யாச்சின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அதை என்னன்னு தெரியல, ஆனால் வேறு லெவல் தான் நார்மலாக இருக்குது. ஆகஸ்ட்டுக்கு ஆனால் ஒரே கட்ட மாட்டேங்குது, இதான் உங்கள் போட்டு, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் ஆகஸ்ட்டு. செப்டம்பருக்கு வந்து ஜெட்ஸ்கி போகும்போது வேறு லெவல், இது செப்டம்பர் ஜாலி தான், வேறு லெவல். அக்டோபருக்கு நல்லா காஸ்ட்லியான யாச்சுன்னு நினைக்கிறேன். நவம்பருக்கு இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் படத்தில், ஆனால் 2 இன்ச்சுனா வேகமாக போகும், இந்த ஸ்பீடாக போடுமே. வேறு லெவல்ரா டிசம்பர். உங்களுக்குலாம் சப்மெரினே வந்துருக்கு, வேறு லெவலில். உங்களுக்கு என்ன வந்துச்சுன்றதை மறக்காமல் லைக்கை போட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டும் லைக் முக்கியம் எப்பவுமே.